அதுதான் நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கிறது. நம்ம எல்லா டாகும் அந்த மாதிரி ஃபயர் இருக்கும். இங்கே வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த நம்ம டாக் எல்லாம் பார்த்தப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம டாகோட ஃபயர் எப்படி இருக்குதுன்னு. இங்கே எந்த பப்பி எடுத்தாலும் எந்த டாக் எடுத்தாலும் அந்த அந்த ஃபயர் இருக்கும். இனி நம்ம வந்து இதில் ஃபுட்டு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து டாகு செட்டிங், ஒரு டாகோட ஃபிட்னஸ் செட் பண்ணுறது, எப்படி ஷோக்காக எப்படி செட் பண்ணணும் டாகு, அதுதான். அது வந்து நம்ம ஃபுட்டு மெனு கரெக்ட் பண்ணணும். இப்போ இங்கே வந்து நம்ம ஓன் ப்ராடக்ட்டு நல்ல ஒர்க் அவுட் பண்ணியிருக்கு. இப்போது எல்லா டாகுமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறது நம்ம ஓன் ப்ராடக்ட் கொடுத்துட்டு தான் நல்ல கண்டிஷனில் இருக்கிறது. முறுக்கை விட எல்லா டாகும் ஒரே கண்டிஷனில் இருக்கும். அதுதான் நம்ம ஃபுட்டோட ஸ்பெஷாலிட்டி.